வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி ஒரு சுவையான மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொத்துக்கறி போட்டுங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காயும் பாதி வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி விழுது, அரை ஸ்பூன் பூண்டு விழுது போட்டுங்க. இப்போ இதில் இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள் தேவையான அளவு, கறி மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. பொட்டுக்கல்ல நான் மாவை அரைச்சி வச்சுருக்கேன், அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு கையில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒட்டாது. இது அதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் இந்த உருண்டையெல்லாம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் 2 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ஒரு 4 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் பச்சை வாசனை போனதும் நான் ஒரு 4 கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதும் இதில் 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் சோம்பு தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் போடுறேன். இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஜாரில் அரை மூடி தேங்காய், 10 முந்திரி பருப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அரைச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததும் வறுத்து எடுத்து வச்ச உருண்டையில் இதை போட்டுங்க. கூடவே மல்லித்தழை போட்டு கொதிக்க விடுங்க. இப்போ கொதித்ததும் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.